அவர் சிங்கிள் எப்படி காய்ச்சான் தான் பார்த்தேன். யாரு? ஐயா இவர்கிட்ட நான் சொன்னேன். நீங்க கேட்டீங்கல்ல சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் இப்படி ஆட்டக்காரனே விட்டு வைக்கல. என்னனே ஐயா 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 அரியர் மேய்ப்பெத்ததுமா இல்ல நான் ஒரு ரோட்ல சொன்னா பார்த்தா முட்டு சந்து இருக்கு. அப்புறம் சொன்னேன் தெரியாண்டா முடிஞ்சு தானே பல்லா எனக்கு தெரியும். பரண ரோட்டைக்கு தாளா பாரத ரோட்டைக்கு அதுக்கு ரொட்டைக்கு சொல்லவா வேணாமா பரண ரோட்டைக்கு தாளா ரோட்டை கிட்ட தாளா இவர் ரோட்டுக்கு தாளா 60 ரோட்ல வாங்க இல்லவா சொல்லுது. பரண ரோட்டைக்கு இல்ல விடப்பட்ட பலலா குடிச்சிட்டு கட்டியலா பொட்ட பலா கண்ணு पुच्चिरी एक दिन होने पल्ली बोले ओ तीन वाह सिटी के ओ एतुले बार ए बार को ऊपर गेदर तो को मैं थोड़ा किला था बार के दिन ने एक एतुले किसे तो दिया ओ बार एतुले पीपा बार ini को मुंडा तो मैं बाला ini नहीं ये बात नहीं है कितना बच्चा पैसे उड़ेगा पैसे काड़े मार करता मैं बेहतर है एड़े पक्का नो एड़े पक्का हम पे इतलो रोटी काकी ना वने एकड़ दाला मैं बेहतर एड़ी एकड़ दाला और केट की रांडोनी मेकट यानोनी किवा कोपन याने की और केटारी अदे वन पेतदे அடுத்து நான் மே பெத்த கையை மே பெத்த கையா ஐயா மே பெத்த கையை இப்படி விட்டு மே பெத்து ஒண்ணுமே பேசலவா அப்பே அவ வேற டெரர் காதவா குத்தி இருந்தான் எனக்கு சிங்களம் தெரியும் மறந்துட்டேவா மறந்துல தெரியும் ஒரு அளவுக்கு சிங்களம் தெரியும் ஒரு அளவுக்கு நன்னா சிங்கலிங்க ஒரு அளவுக்கு முகமது கேன் nih siapa gitu oh ya bayar lagi tekan